Praise the Lord, Hallelujah, Sotiram, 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 Sotiram. കർത്തരുടെ അതിപരിശുദ്ധ നാമത്തിക്ക് മഹിമയുണ്ടാവതാകെ. പ്രിയമാണവർകളെ, എൻ്റെ 2022 ജൂൺ മാതം 4 തീയതി ശനിക്കിഴമ അതികാല എഴുന്ന കർത്തരെ ആരാധിക്കുവും തുതിക്കുവും. സർവവലമുള്ള ദേവൻ നമുക്ക് തന്നിരിക്കുന്ന നല്ല വായ്പക്കാകെ നന്ദിയോടെ കർത്തരെ നാം തുതിപ്പോമ. സ്തോത്രം, ഹാലലൂയ, പ്രൈസ് ദ ലോർഡ്. നന്ദിയോടെ കർത്തരെ നാം തുതിപ്പോമ. കരങ്ങളെ തൂക്കി സത്യം ഉയർത്തി ആണ്ടവരുടെ നന്ദി സെലുത്തുവോമ. സ്തോത്രം, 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 സ്തോത്രം. നേത്ത് മുഴുവതാകെ നമ്മളെ പാതുകാത്ത കർത്തരുടെ കൃപയ്ക്കാകെ കർത്തരെ നാം തുതിപ്പോമ. സ്തോത്രാണ്ടവരെ, സ്തോത്രപ്പ, സ്തോത്രപ്പ. രാത്രിയിൽ എങ്കിൽക്ക് നല്ല തൂക്കത്തെ തന്നത്ര സ്തോത്രാണ്ടവരെ. നന്ദിയോടെ കർത്തരെ നാം തുതിപ്പോമ. സ്തോത്രപ്പ, സ്തോത്രപ്പ. ആരോഗ്യമാക ബലത്തോടെ ഇന്ന് കാലവേളയിലെങ്കിലും എടുപ്പതൃക്കാകെ നന്ദി ആണ്ടവരെ. സ്തോത്രപ്പ, സ്തോത്രപ്പ. ഇന്ന് കാലവേളയിലും കർത്തർ നമ്മളെ അത്ഭുതകരമായി കരം പിടുത്ത് വഴിനടത്തുകര കർത്തരുടെ കൃപയ്ക്കാകെ നന്ദി സെലുത്തുവോമ. സ്തോത്രപ്പ, സ്തോത്രപ്പ, സ്തോത്രപ്പ. കർത്താവെ, കടന്ന 7 നാളുകളിൽ നടന്ന ഉപവാസ ജപക്കൂട്ടത്തെ ആശീർവദിത്ത കൃപയ്ക്കാകെ സ്തോത്രാണ്ടവരെ. സ്തോത്രപ്പ, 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 സ്തോത്രപ്പ. ഓരോ നാളിലും കർത്തർ എങ്ങൾക്ക് തേവയാണ് കർത്താവെ മന്നായി തന്ന് എങ്ങളെ ആമേൻ കർത്താവേ. സ്തോത്രം, ഹാലലൂയ. വഴി നടത്തിയ കർത്തരുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രാണ്ടവരെ. സ്തോത്രപ്പ, സ്തോത്രപ്പ, സ്തോത്രപ്പ. എൻ ആത്മാവേ കർത്തരെ സ്തോത്രി. എൻ മുഴുവളമേ അവരുടെ പരിശുദ്ധ നാമത്തെ സ്തോത്രി. എൻ ആത്മാവേ കർത്തരെ സ്തോത്രി. കർത്തർ ചെയ്ത ഉപകാരങ്ങൾ ഒന്നും മറവാതെ. ഹാലലൂയ, പ്രൈസ് ദ ലോർഡ്. കടന്ന കാലങ്ങളിൽ കർത്തർ നമ്മളെ വഴി നടത്തുന്ന കർത്തരുടെ കൃപയെ നിനയിത്ത് കർത്തർ കരം പിടുത്ത് നടത്തിയ കർത്തരുടെ വിധങ്ങളെ നിണയിത്ത കർത്തരെ നാം തുതിപ്പോമ. ആമേൻ, ഹാലലൂയ. ഒവ്വൊരു നന്മകൾക്കാകവും തനിത്തനിയാകെ കർത്തരെ നാം തുതിപ്പോമ. സ്തോത്രം, ഹാലലൂയ. നന്ദിയാണ്ടവരെ, നന്ദിയപ്പ, നന്ദി സ്തോത്രപ്പ. എല്ലാ ആമേൻ ഹാലലൂയ പ്രശ്നങ്ങൾ മധ്യത്തിലിരുന്നും എല്ലാ സൂനിലകളിൽ മധ്യത്തിലിരുന്നും രോഗത്തിൻ മധ്യത്തിലിരുന്നും കർത്താവി ഉടയ്ക്കപ്പെട്ട വേളകളിലും കർത്താവെ സ്തോത്രം, ഹാലലൂയ. എങ്ങളെ വിട്ടുകൂടാമൽ കർത്താവെ സ്തോത്രം. എങ്ങളെ വിടുവിത്ത കർത്തരുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രം. പാതുകാത്ത കർത്തരുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രം, ഹാലലൂയ. ശത്രുവിൻ കരത്തിലെ നിങ്ങളെ തപ്പിവിത്ത കർത്തരുടെ ബലത്തുക്കാകെ നന്ദിയാണ്ടവരപ്പ. ഒരു നാളിലും എങ്ങളെ വിട്ടിയോടെ കർത്താവെ കരം പിടുത്തി നടത്തിയ കർത്തരുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രാണ്ടവരെ. സ്തോത്രപ്പ. മറുപടി കർത്തരെ നാം തുതിപ്പോമ, നന്ദി സെലുത്തുവോമ. ഹാലലൂയ. 81 സങ്കീർത്തനം, സംഗീതം അതോടെ 1 വസനം. നമ്മുടെ ബലനാകിയ ദേവനെ ഗംഭീരമായി പാടി യാക്കോബിൻ ദേവനെ കുറിച്ച് ആർപ്പിരിയുങ്കൽ. തമ്പുറു വാസിത്ത് വീണയെയും ഇനിയ ഒസയാന സ്വരമണ്ഡലത്തെയും എടുത്ത് സംഗീതം പാടുങ്കൽ. അമേൻ. പ്രൈസ് ദ ലോർഡ്. മാതപ്പിറപ്പിലും നിയമിത കാലത്തിലും നമ്മുടെ പണ്ഡിക നാളുകളിലും എക്കാളം ഊതുങ്കൽ. ഹാലലൂയ. സന്തോഷത്തോടെ കാലവേളി നാം കർത്തരെ നാം തുതിപ്പോമ, നാം ജപിപ്പോമ. എല്ലാവരും കണ്ണുകളെ മൂടി നാം ജപിപ്പോമ. ഹാലലൂയ. സ്തോത്രാണ്ടവരെ, സ്തോത്രപ്പ. കർത്തർ ഉങ്ങൾക്ക് ചെയ്ത എല്ലാ ഉപകാരങ്ങളെയും നിങ്ങൾ നിനത്ത് ഒന്നൊന്നായി നിങ്ങൾ നോട്ട് പണി വെയ്ത്ത് ആമേൻ സ്തോത്രം മുഴിഞ്ഞാൽ നിങ്ങൾ അതെല്ലാം നിനത്ത് കർത്തരെ നിങ്ങൾ നന്ദി സെലുത്തുങ്ങൾ. കടന്ന 5 മാസം കർത്തർ എപ്പടി നമ്മളെ നടത്തിനാറോ ആമേൻ. എത്രയോ നന്മകൾ കർത്തർ നമുക്ക് തന്നിരിക്കുക. അന്ത നന്മകളെ എല്ലാം നിങ്ങൾ എഴുതി വെയ്ത്ത് ആമേൻ. ഒവ്വൊരു നന്മകൾക്കാകും കർത്തർക്ക് നിങ്ങൾ നന്ദി സെലുത്തുങ്ങൾ. നാം ജപിപ്പോമ. എങ്ങളെ നേസിക്കുന്ന നല്ല ദേവനെ, സ്വർഗീയ തകപ്പനെ, അരുമയാണ് നല്ല കാലവേളയ്ക്കാകെ നന്ദി ആണ്ടവരെ. നേത്ത് മുഴുവൻ നിങ്ങളെ പാതുകാത്ത കൃപയ്ക്കാകെ നന്ദി. നല്ല തൂക്കത്തെ തന്നതൃക്കാകെ നന്ദി. ആരോഗ്യമാക ബലത്തോടെ എങ്ങളെ എഴുപ്പതൃക്കാകെ നന്ദി. അപ്പോ ഇന്ന് കാലവേളയിലും എങ്ങളെ കരം പിടുത്ത് നടത്തപ്പുറമുടെ കൃപയ്ക്കാകെ സ്തോത്രാണ്ടവരെ. ഇന്ന മെസ്സേജ് കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്ന ഒവ്വൊരു മക്കളെയും കരത്തിന് ഞങ്ങൾ ഒപ്പുകൊടുക്കുന്നപ്പാ. യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ അവർ ആശീർവദിക്കപ്പെട്ടിട്ടും ആണ്ടവരെ. ഒരു കുടുംബങ്ങളും കർത്തരുടെ സന്തോഷത്തിനാലും സമാധാനത്തിനാലും നിറപ്പീറാകാണ്ടവരെ. യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഒരു കുടുംബങ്ങൾക്കുള്ളേയും കർത്തരുടെ പെരിയ സന്തോഷത്തിനാലെ അപ്പാ അവരെ നിറപ്പീറാകാണ്ടവരെ. കർത്താവ്, ഒരു കുടുംബത്തുക്കുള്ളേയും സന്തോഷം ഉണ്ടാകട്ടെ ആണ്ടവരെ. മകിഴ്ചിയോടെ കർത്തരെ തുതിക്കുമ്പടി കൃപയെ ചെയ്യുമാണ്ടവരെ. അപ്പാ ജയത്തിൻ കർത്താവേ സ്തോത്രം, ഹാലലൂയ. സത്തം ഒരു കുടുംബങ്ങളിലും ഉയരട്ടും ആണ്ടവരെ. കർത്തർ അത്ഭുതം ചെയ്തിരിക്കുന്ന കൃപയ്ക്കാകെ സ്തോത്രം. യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ കുടുംബത്തുക്കുള്ള ഇരുക്കിറ ഇന്ന് സമാധാനത്തെ നിമ്മതിയെ ഇല്ലാതാക്കുക ശത്രുവിൻ കർത്താവേ ഹല്ലിയ ക്രിയകളെ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഞങ്ങൾ കടിന്നുകൊള്ളുകയാണ്ടവരെ.
கர்த்தர் அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே, கர்த்தரோடு சேர்ந்த கர்த்தாவுடைய உம்முடைய கர்த்தாவே அந்த பாசத்திலே கர்த்தாவே ஜாமீன் வாழும்படி கர்த்தர் கிருபை செய்யும் ஆண்டவரே. ரோகிகளாக இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். அப்பா விடுவிக்கும் ஆண்டவரே, ரோகத்திலிருந்து அவரை விடுதலையாக்கும், எல்லா ரோகத்திலிருந்தும் விடுதலையாக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ரோகங்கள் குணமாகட்டும் ஆண்டவரே. ஆமை செவி சம்பந்தமாக இருக்கிற, காதுகள் சம்பந்தமாக இருக்கிற எல்லா பிரச்சனைகள் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. செவிக்குள்ளே இருக்கிற, காதுக்குள்ளே இருக்கிற கர்த்தர் அந்த ஃப்ளூயிட ஆமீன் பேலன்ஸ் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், அந்த பிரச்சனைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போது குணமாகட்டும் ஆண்டவரே. தலை சுற்றுகிற அனுபவங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போது குணமாகட்டும். வொமிட்டிங் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குணமாகட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிற கிருபைக்காக நன்றி. பரிபூர்ண ஆரோக்கியத்தை கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். தொழிலில்லாத பாரப்படுகிற மக்களும் கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் புது வேலை கிடைக்கட்டும். கடன் பிரச்சனையோட கடந்து போகிற மக்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலையாகும். ஆரோக்கியத்தை கொடுத்த ஆசீர்வதியும் கிருபையை கொடுத்த ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொரு குழந்தைகளும் கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும் ஆண்டவரே. கர்த்தர் ஒவ்வொரு தேவனையும் சந்திப்பீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு போதகருக்காக ஊழியங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, ஆசீர்வதியும் உம்முடைய ஆமென் வசனத்தை ஆமென் வல்லமையோடு கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா பிரஸ்தாபிக்கும்படி கர்த்தர் கிருபையை செய்யும். கர்த்தர் அற்புதங்களுக்கு செய்திருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் கேட்கிற நல்ல தகப்பனே ஆமேன். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பான். கர்த்தருடைய கிருபையும் சமாதானம் நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையில் நிரம்பி வழுவதாக ஆமேன். கர்த்தர் நம்மளை பலப்படுத்துவார் ஸ்தோத்திரம். நம்முடைய அடுத்த ஸ்பெஷல் மீட்டிங் வருகிற திங்கள் கிழமையில் ஆமீன் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ராத்திரியில் 9:30 அது ஆரம்பிப்பார். அதற்காக இப்போதே நீங்கள் ஆமீன் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா முழு உள்ளத்தோடு நீங்கள் அதற்காக நீங்கள் ஆயத்தமாய் கொள்ளுங்கள், ஜெபித்துக் கொள்ளுங்கள். அநேகரிடத்தில் இந்த மீட்டிங்கை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் ஸ்தோத்திரம். அநேகரை இன்வைட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இன்று காலை வேளையில் நமக்கு கொடுத்திருக்க தேவ வசனத்தை வளர கவனத்தோடு நாம் அதை தியானிப்போமா. நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் வெளிப்படுவதற்காக ஆமீன் அநேகருடைய வாழ்க்கையில் நன்மை வெளிப்படுவதற்கு ரொம்ப தடைகளாக இருக்கிறார் ஆமீன். பல சாம்பத்திகமாக இருக்கிற கடை ஆமீன் கடன் பிரச்சனைகளுடைய பண சம்பந்தமாக இருக்கிற பல பிரச்சனைகளிலூடே அவர் கடந்து போய் கொண்டிருக்கிறார். இந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுதலையாவதற்காக இந்த வசனத்தை நீங்கள் கவனமாக நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் ஆமீன் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. நீதியின் மொழிகள் 3:10 அது 7:9-10 வசனங்கள் நாம் இன்று காலை வேளையில் நாம் வாசிப்போமா. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமீன். 7 வசனம், நீ உன்னே ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்த தீமையே விட்டு விலகு. பலப்போதும் அநேகருடைய வாழ்க்கையில் ஆமீன் நான் ஞானி என்று அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறார் ஸ்தோத்திரம். வசனம் சொல்லுகிறார், நீ உன்னே ஞானி என்று எண்ணாதே ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் இருக்கிற ஆமீன் அல்ல மனுஷருடைய ஞானம் அல்லிய தேவனுக்கு முன்பாக அது ரொம்ப ஆமீன் தோஷத்தமாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் ஸ்தோத்திரம் அல்லியா. இன்று ஆமீன் நமக்கு தெரியும் மனுஷர் சொல்லுகிற அநேக காரியங்கள் இன்னைக்கு சொல்லுகிறது நாளைக்கு அவர் மாட்டி சொல்லுவார். ஞானிகளாய் இருக்கிறவர்கள் வைஞானிகளாய் இருக்கிறவர்கள் இன்றைக்கு சொல்லுகிறது ஒரு 5 கழியும் போது 10 கழியும் போது அவர் இன்னொன்று வேறொரு ரீதியிலே அவர் சொல்லலாம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லணும், நீ உன்னே நான் என்று எண்ணாதே ஸ்தோத்திரம். நீங்கள் ஏது காரியங்களும் ஆமீன் பேசும் போதும் அதை படிக்கும் போதும் அல்லது அதை கேட்கும் போதும் கர்த்தருடைய வசனம் அதை குறித்து என்ன சொல்லி இருக்கிறாரோ அது மட்டும் நீங்கள் தியானித்துக் கொள்ளுங்கள், யோசித்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே ஆமீன் ஸ்தோத்திரம் அல்லியா. ஆமீன் நாம் ஒரு ஆமீன் நமக்குள்ள சுயமாயிருக்கிற ஒரு காரியத்தில் நாம் அதுதான் ஆமீன் அது சரி என்று நம்ம சொல்லாமல் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா கர்த்தருடைய வசனத்தின் அடிப்படையில் அதனே யோசித்துக் கொள்ளுங்கள், தியானித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய வசனம், நீ உன்னை நான் என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அடுத்தது 9 வசனம் சொல்கிறது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரே கனம் பண்ணு. கர்த்தர் சொல்லுகிற நமக்கு இருக்கிற அத்தனை நன்மைகளுக்கு காரணம் அது சோர்ஸ் கர்த்தர் திறந்ததுனாலே நமக்கு அது கிடைத்தது. நாம் வேலை செய்கிறார் நமக்கு சேலரி கிடைக்கிறார், ஆனால் கர்த்தருடைய கிருபையினாலே நமக்கு அந்த வேலை கிடைத்தது ஆமீன் சேலரி கிடை. அநேகருக்குள்ளே வேலை செய்யணும்னு வாஞ்சி இருக்கிற ஆனால் வேலை கிடைக்கிறது இல்லை, ஆரோக்கியம் இல்லை, அப்படி அநேக பிரச்சனைகள் இருக்கிற. ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் நாம் இந்த வேலை செய்யும்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் தான் நமக்குள்ளே சம்பத்து இருக்கிறது, பணம் வந்தது. ஆமீன். பிரியமானவர்களே கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, உன் பொருளாலும் ஹல்லேலூயா உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் ஹல்லேலூயா
கர்த்தரே கனம் பண்ணுங்கள். ஹாலலூயா. நீங்கள் எதே செய்தாலும் கர்த்தருடைய நாம மகத்துக்காக நீங்கள் எதே செய்தாலும் கர்த்தருக்கு நீங்கள் கொடுக்கும் போது, மனுஷருக்கு நீங்கள் கொடுத்தாலும் இது நான் கர்த்தருக்கு தான் கொடுக்கிறது என்று நீங்கள் அறிந்து நீங்கள் கொடுத்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, நான் அவருக்கு கொடுக்கிறேன், நீங்கள் இவருக்கு கொடுக்கிற அப்படி நீங்கள் யோசிக்காமல், நான் இது தேவனுக்கு தான், கர்த்தருக்கு தான் நான் இது அர்ப்பணிக்கிறது, ஆமிஸ்துதரம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு கூட நீங்கள் கொடுத்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நீங்கள் யாருக்கு கொடுத்தாலும் உங்களுக்குள்ளே ஸ்தோத்திரம், நான் இது கர்த்தருக்கு நான் கொடுக்கிறார் என்று நீங்கள் அறிந்து, ஹல்லேலூயா, அப்படி ஒரு ஆமென் கனத்தோடு கூட ஹல்லேலூயா நீங்கள் கொடுத்து பாருங்கள். நம் தெரியும், நாம் இந்த ஆமீன் ஹல்லேலூயா உலகத்தில் இருக்கிற ஏதோ ஒரு ஆமீன் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஆமீன் பொலிட்டிக்ஸ் லீடர்ஸ் நாம் கனம் பண்ணும் போது நாம் எப்படி ரொம்ப ஆமீன் பொறுமையோட ஆதரவோட நாம் அவரை கனம் பண்ணுகிறார். பிரியமானவர்கள், எவ்வளோ ஆமீன் பொறுமையாய் நாம் அவரை கனம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி நாம் ஆண்டவருக்கு கொடுக்கும் போது அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் நமக்குள்ள வருகிறா இல்லையா? நாம் எப்படி ஆண்டவரை நாம் கனம் பண்ணிட்டு இருக்கிறோம், நாம் எப்படி ஆண்டவர் ஆதரித்து கொண்டு இருக்கிறோம். நாம் ஆண்டவருக்கு கொடுக்கும் போது பலபோது நம் பார்த்துட்டு இருக்கிறது, ஆமென் ஸ்தோத்திர காணிக்கை நம் ஆமென் போடும்போது அநேகர் ஹல்லேலூயா சும்மா அசால்ட்டாக அதை சுருட்டி ஆமென் ஹல்லேலூயா காணிக்கை கொடுக்கிற ஆமென் ஹல்லேலூயா அந்த பெட்டியில் இடுகிறது நான் அநேக தரம் பார்த்துருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கும் போது, நீங்கள் ஸ்தோத்திர காணிக்கை நீங்கள் போடும்போது ஆமென் இது நான் கர்த்தருக்கு தான் நான் கொடுக்கிறேன், கர்த்தரை கனம் பண்ணி ரொம்ப ஆதரவோடு பொறுமையாக ஸ்தோத்திரம் அது ஆமென் ஹல்லேலூயா இந்த மனை உலகத்தில் இருக்கிற மனுஷருக்கு நான் கொடுக்காமல் இது கர்த்தருக்கு நான் அர்ப்பணிக்கிறார் என்று நினைத்து ஹல்லேலூயா நீங்கள் கன ஆமி ஸ்தோத்திரம் ஆதரவோடு ஹல்லேலூயா கர்த்தருக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் கர்த்தரே ஹல்லேலூயா நம் முழு ஆமன் உள்ளத்தோடும் நம்முடைய முதல் பலனோடும் கூட நாம் கர்த்தரை கனம் பண்ணும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எந்த குறவும் வராதபடி கர்த்தர் நம்மளை பாதுகாத்துக் கொள்ளுவார். நாம் கொடுக்கேண்ட மாதிரி நாம் கொடுத்தால் ஆமன் கர்த்தரை கனம் பண்ணக்கூடியதான நிலைகளை நாம் கர்த்தரை கனம் பண்ணனால் ஆமீன் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறார் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் ஆமீன் பூரணமாய் நிறைவும் ஆமீன் உன் ஆலைகளில் ஆமீன் திராட்சரசம் புரண்டு போடும். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா, உங்களுடைய களஞ்சியங்களில் ஆமீன் ஆசீர்வாதங்கள் பூர்ணமாய் நிரம்பி வழுகிற ஒரு அனுபவம் உங்களுக்குள்ளே வரணும் என்றால் நீங்கள் ஹல்லேலூயா மேல் வசனத்தின்படி ஆமீன் நீங்கள் உங்களே ஞானிகள் என்று எண்ணாமல் கர்த்தருக்கு பயந்து ஆமீன் ஸ்தோத்திரமான தீமையை விட்டு விலகி ஆமீன் ஹல்லேலூயா உன் பொருளாலும் ஹல்லேலூயா உன் எல்லா விளைவினாலும் ஹல்லேலூயா முதற் பலனாலும் ஸ்தோத்திரம் கர்த்தரை கனம் பண்ணும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கடந்து போகும் போது ஸ்தோத்திர காணிக்கை நீங்கள் செலுத்தும் போது ஆமென் ஹல்லேலூயா கர்த்தருக்கு ஏதாவது ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும் போது ஆமென் பூர்ண ஆதரவோடு கூட கர்த்தரை நாம் கனம் பண்ணும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கர்த்தரிடத்தில் ஹல்லேலூயா ஜெபிக்கும் போது ஆண்டவரே எனக்கு நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுத்ததுக்காக நன்றி, நல்ல வேலைக்கு கொடுத்தது வேலை தந்ததற்காக நன்றி, ஆரோக்கியத்தை தந்ததற்காக நன்றி, அப்படி கர்த்தருக்கு நன்றி செலுத்தி உங்களுக்கு தந்திருக்கிற ஆமென் ஸ்தோத்திர ஆசீர்வாதத்தை ஸ்தோத்திர காணிக்கையா நீங்கள் செலுத்தும் போது ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா கனத்தோ ஆதரவோடு கூட நீங்கள் கர்த்தருக்கு கொடுத்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஒரு ஓவர் ஃப்ளோயிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுவார். அப்போது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும். ஹல்லேலூயா, உன் ஆலைகளில் ஆமென் திராட்சரசம் புரண்டு போடும். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா, உங்களுடைய ஆமென் ஸ்தோத்திரம் இதயம் எப்படி, நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கிற காரியங்கள் கர்த்தரோடு பழகும் போது எப்படி ஹல்லேலூயா ஆதரவோடு கூட நீங்கள் பழகிட்டு இருக்கீங்களா, ஆதரவோடு கூட நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்களா, அதை நீங்கள் யோசித்து பாருங்கள். அப்படி நாம் கனம் பண்ணால் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தா உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வளருவோம், நாங்கள் அதிகரிப்போம், நாங்கள் பெருகுவோம். We are blessed. We are really blessed. We are permanently blessed and highly favored. God bless you. God bless you. God bless you. Amen.